Hi, hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Akila Kannan vlog. நான் வந்து மட்டன் சுக்கா வந்து வாங்கியிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த தூத்துக்குடியோட அந்த வாசம் போல இது. நான் இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் பாதை சூளைமேட்டில் இருக்க தூத்துக்குடி பொரிச்ச பரோட்டா கடையில் தான் இருக்கேன். நிறைய பரோட்டா லவர்ஸ் இருப்பீங்க. யாரெல்லாம் முதல்ல பரோட்டா லவர்ஸ் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், அதை லைக் பண்ணுங்கள். அதுவும் குறிப்பாக தூத்துக்குடி பொரிச்ச பரோட்டா ஒரிஜினல் அதை வந்து சாப்பிட்டவங்கலாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு சாப்பிட போகிறேன்றவங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து இந்த தூத்துக்குடி பொரிச்ச பரோட்டா தான் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ சுட சுட வந்து போட்டு வச்சுருக்காங்க. இதை வந்து நான் இன்றைக்கி டேஸ்ட் பண்ண வந்திருக்கேன். அந்த சுட சுட அதை ஒடிச்சு ஊற்றி அந்த சால்னா ஊற்றி அதை எப்படி கொடுக்குறாங்க, எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காஸ்டியூம் ஸ்பான்சர் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டி ஹோல்சேல் ஆன்லைன் மார்க்கெட். ஸோ இவங்ககிட்ட வந்து நிறைய விதமான ட்ரெஸ்ஸஸ், குர்த்திஸ் எல்லாமே இருக்குது. எல்லாமே ஆன்லைனில் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து தேவைன்றவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் அண்ட் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் வந்து விதவிதமான குர்த்திஸ் எது வேணாலும் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நான் இப்போ வந்து பரோட்டா எனக்காக வெயிட்டிங். நான் வந்து உள்ளே போய் சாப்பிட போகிறேன். இது கொஞ்சம் சின்ன இடம் தான். நிறைய பேர் பார்சலாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. பட் தேவைன்றவங்க இங்கே உட்காந்து சாப்பிட்றாங்க. நான் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லணும் இல்லையா? ஸோ நான் இங்கேயே உட்காந்து ட்ரை பண்ணி ஒவ்வொரு ஐட்டமும் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். ஓகே, நம்ம சாப்பிட போகலாம் தூத்துக்குடி பொரிச்ச பரோட்டாவை.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா வந்து வந்துருச்சு. ஸோ இதில் வந்து இந்த பொரிச்ச புரோட்டாவை நல்லா வந்து இது பண்ணி போட்டு அவங்க வந்து கிரேவி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஆவலாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 65 எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கடையில். ஸோ நான் அது வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். மட்டன் சுக்கா, அதுக்கப்புறம் புரோட்டா வந்தாச்சு. ஸோ இது எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்றத டேஸ்ட் பண்ணுறேன். ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்லேட் இருக்குது, இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. நாட்டுக்கோழி இதெல்லாமே நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் வந்து இதை மட்டும் உங்களுக்கு வந்து டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். ஸோ இடம் வந்து கம்மியாக இருக்குது. நம்ம வந்து ஒன்று ஒன்றா வந்து ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து 65 வந்து ஸோ ஃபஸ்ட்டு 65 வந்து எப்படி இருக்குது அப்படின்றத ட்ரை பண்ணலாம். சுடா சுடா சூப்பராக இருக்குது. கறியெல்லாம் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ 65 செம்ம சூப்பர். அடுத்து நம்ம புரோட்டாவை ட்ரை பண்ணலாம். நல்லா புரோட்டாவை பொரிச்ச புரோட்டாவை போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ புரோட்டா அந்தந்த ஊர் ஃபேமஸ் ஃபுட்டுன்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். நம்ம நார்மலாக வந்து இங்கே சென்னையில் புரோட்டா சால்னா சாப்பிட்ருப்போம். பட் அந்த தூத்துக்குடி பொரிச்ச புரோட்டா அப்படின்னும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மொறுன்னு அந்த கிரேவிலாம் ஊற்றி சுட சுட அதை நல்லா பிச்சு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் வந்து மட்டன் சுக்கா வந்து வாங்கியிருக்கேன். ஸோ மட்டன் சுக்கா வந்து எப்படி இருக்குது அப்படின்னு ட்ரை பண்ணலாம். செம்ம சூப்பர். அந்த கிரேவியோட கலரை பாருங்கள், என்ன ரெட்டிஷாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த தூத்துக்குடியோட அந்த வாசம் குழகுது. ஸோ மட்டன் சுக்கா அவங்க வந்து ஒரிஜினல் தூத்துக்குடியிலேருந்தே வந்து இங்கே வந்து அங்கே இருக்கிற ஆட்களே வந்து இங்கே கடை வச்சு ஃபுல்லாக எல்லாமே அந்த தூத்துக்குடியில் ஒரிஜினல் பரோட்டா எப்படி செய்வாங்க அதே சேம் வந்து அவங்க அங்கேருந்து இங்கே செய்கிறாங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டம் பயங்கரமாக வந்துடும். நான் கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டேன். உங்களுக்கு அட்ரஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பரோட்டா வைக்கவே மனசு இல்லை, சுட சுட செம்ம. கொஞ்சம் சிக்கன் நார்மலாக சில கடையில் சிக்கன் 60 வந்து அப்படியே ஜவ்வு மாதிரி இருக்கும், கல் மாதிரி இருக்கும், ரப்பர் மாதிரி. இவங்களுக்கு எப்படின்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கடித்த உடனே பாருங்கள் கறியெல்லாம் பீஸ் பீஸாக வந்துருச்சு. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, வைக்கவே மனசு இல்லை. ஸோ தூத்துக்குடி பொரிச்ச புரோட்டா, மட்டன் சுக்கா, சிக்கன் 65 இது எல்லாமே வந்து A1 இருக்குது. இது கொஞ்சம் சின்ன கடை தான், பட் வந்து அந்த டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். நம்ம வந்து தூத்துக்குடிக்கு போய் இந்த புரோட்டாவை சாப்பிட முடியாது, நிறைய இடத்துல கிடைக்கும். பட் ஒரிஜினல் தூத்துக்குடி பொரிச்ச புரோட்டா வந்து இந்த இடத்துல கிடைக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நான் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து தூத்துக்குடி பொரிச்ச புரோட்டா சாப்பிட்டோம் இல்லையா, அந்த கடையோட மாஸ்டர் வந்து இங்கே இருக்கார். இந்த கடை எவ்வளோ வருஷமாக வச்சுருக்காங்க, இவ்வளோ கஸ்டமர்ஸ் வராங்க, இவங்க எப்படி இந்த டேஸ்ட் வந்து அப்படி மாறாமல் கொடுத்துட்ருக்காங்க, இப்படி நிறைய விஷயங்கள் அவங்ககிட்ட கேட்கலாம்.
அண்ணா நீங்கள் வந்து இந்த கடை எவ்வளோ வருஷமாக வச்சுருக்கீங்க? இங்கே வந்து 7 வருஷம் ஆச்சு மேடம். 7 வருஷம். 7 வருஷம் ஆச்சு. நான் இந்த தொழிலில் வந்து 22 வருஷம் இருக்கிறேன். அங்கே தூத்துக்குடியில் வேலை பார்த்தேன். இப்போ இங்கே வந்து 7 வருஷம் ஆச்சு. அதே டேஸ்ட்டு தான், அதே ஒரு பிரச்சனை இல்லை தான் ஓடிடும். இப்போ இதே இது வந்து தூத்துக்குடியில் இருக்கிறது தான் நீங்கள் அப்படியே வந்து இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதே டேஸ்ட்டு அதே இதுதான். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ ஜிகர்தண்டான்னு எடுத்துக்கிட்டா மதுரையில் ஒரு ஜிகர்தண்டா இருக்கும், இங்கே இருக்க ஜிகர்தண்டா வேறையா இருக்கும். ஆனால் நீங்கள் தூத்துக்குடி பொரிச்ச பரோட்டானா அதே தான் சேம் வந்து நீங்கள் இங்கே கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்றீங்க. ஓகே. ஸோ இந்த சால்னா அந்த டேஸ்ட் எல்லாம் வந்து எப்படி அது அந்த செய்யறது எல்லாமே ஒரே ஆள் அதை மாறாமல் இருக்காங்க? அதே மாதிரினா மாசமான டேஸ்ட் வரும். அதான் நான் அதே தூத்துக்குடி சைடு தான் இப்படி வந்துருக்கு. நாங்களாம் தனி மசாலா தனியாக அரைக்கிறது தான். இந்த மாதிரி பாக்கெட்லாம் இங்கே போடுவோம், தனியாக அரைச்சி மசாலா போடுவோம். பாருங்க மசாலா வந்து கையில் வந்து இவங்க அரைச்சி அவங்க வறுத்து அரைச்சி அவங்களோட ஓன் மசாலா தான் வந்து இந்த தூத்துக்குடி பொரிச்ச பரோட்டா அந்த கிரேவி எல்லாமே வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் இது ஒரு மாதிரி அந்த ஊரோட டேஸ்ட் வந்து இங்கே வந்து இருக்குது. இவங்க செய்ய ஆரம்பித்தாங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து ஸ்மெல் வரும் அப்படின்றாங்க. ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா மணி வந்து 6:30 தான் ஆகுது. பட் க்ரௌட் வந்து இப்போவே நிறையவே வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கொஞ்சம் சீக்கிரமே அதனால தான் வந்தது. இன்னும் இந்த இடத்துல நிற்க கூட முடியாத அளவுக்கு பயங்கர க்ரௌடாக இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். உங்களோட பரோட்டா வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்.